போட்டிருக்க மாதிரி இந்தியன் கவர்மெண்டால ஆரம்பிக்கப்பட்ட நேஷனல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி 1952 பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவங்களால ஆரம்பிக்கப்பட்டது. எதற்காக இந்த ஏஜென்சி அப்படின்னா கவர்மெண்ட்டுடைய பிளான்ஸ் எல்லாத்தையும் ஜனங்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கு கொண்டு போய் சரியாக சேர்க்கிறதுக்காக, அவங்களுக்கு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கிறதுக்காக, கொடுத்து நேஷன் டெவலப்மெண்ட்டை கான்சென்ட்ரேட் பண்றதுக்காக இந்த ஏஜென்சி கவர்மெண்டால எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டுச்சு. அப்படி எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட இந்த ஏஜென்சியில் ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் அப்படின்னா என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் போய் அவங்களுடைய லைஃப் ஸ்கில்னா தமிழில் வாழ்க்கை திறனை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக, அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம். சரி, இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் ஏன் சார் வந்தீங்க அப்படின்னா, நான் என்னுடைய பேர் வந்து டாக்டர் பிரிட்டோனா என் பேரே டாக்டர் பிரிட்டோ கிடையாது, என் பேர் பிரிட்டோ தான். நான் இன்ஜினியரிங்கில் டாக்டரேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். டாக்டரேட் கம்ப்ளீட் பண்ணிட்டு எதுக்கு சார் இந்த ப்ரொஃபஷன் வந்தீங்க அப்படின்னா, என்றைக்குமே ஒரு விருப்பப்பட்ட ப்ரொஃபஷனை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். நம்ம என்ன வேணாலும் படிக்கலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் படிக்கலாம், ஆனாலும் ஒரு விருப்பப்பட்ட விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தாகம் இருக்கும். எனக்கு ஒரு 18 வருஷமா இந்த ஒரு பேஷன் இருந்துகிட்டே இருந்தது. 18 வருஷமா என்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் லெக்சரராக நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய நேட்டிவ் திண்டுக்கல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் 18 வருஷமா ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்களையும் போகும்போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய மோட்டிவேஷனுக்காக ஒவ்வொரு கிளாஸ்ல